எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் கீபோர்டுன்னு சொல்லுவாங்க. இந்த கீபோர்டு வந்து அமேசானில் இப்போதைக்கு ஃபெஸ்டிவல் ஆஃபரில் 999 ரூபாய்க்கு வந்து கிடச்சிருக்கு. இதனோட ஒரிஜினல் ரேட்டு இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தோம்னா 2999 ரூபாயில் இருக்குது. இப்போதைக்கு இது வாங்கியிருக்கேன். நிறைய பேர் ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. மெக்கானிக்கல் கீபோர்டாக இல்லையானே நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால் வந்து நான் வாங்கியிருந்து உங்களுக்காக வந்து ரிவ்யூ பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதான் இது வந்து பார்த்திங்கன்னா கேமிங் கீபோர்டுன்னு சொல்லியிருக்காங்க. RGB லைட்டோடு வந்து ஒர்க் ஆகும். இதெல்லாம் வந்து ஸ்டிக்கர் கார்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. இது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே இதில் இருக்குது. பரவாயில்ல, கீபோர்டு வந்து நான் எதிர்பார்த்த போல தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் அமேசான்லேயே ரிவ்யூ பண்ணி அவங்க போட்டிருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா இந்த மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷேப்பு வந்து வேறு மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது வந்து நான் பார்த்ததில் ஆர்டர் போட்ட போலே இருக்குது. இது வந்து மெக்கானிக்கல் கீபோர்டு தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீ ப்ரெஸ் பண்ணும்போது சவுண்டு வரும் பாருங்கள். இது வந்து நான் உங்களுக்கு பட்டன் ரிமூவ் பண்ணியும் காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஆல்டர்னேட் பண்ணிக்கலாம். இப்போ சப்போஸ் இந்த கீ ஃபங்க்ஷன் ஆகலை அப்படின்னா இப்போ நம்ம கீபோர்டை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பண்ணிக்கக்கூடிய சால்ரிங் எடுத்துகிட்டு வேறு ஏதாவது கீபோர்டு நம்ம யூஸ் பண்ணாத கீபோர்டு இருக்கிற கீங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஆல்டர்னேட் பண்ணலாம். அதுக்காக மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா இது மெக்கானிக்கல் கீபோர்டு. ரெண்டாவது, நம்ம நார்மலாக ரப்பர் கீபோர்டோட இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதிகமாக டைப் ரைட்டிங்காக யூஸ் பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா இது வந்து யூஸ் ஆகும். நல்லா சாஃப்டாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். இது நான் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கியிருக்கேன். ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். யூஸ் பண்ணி காட்டுறேன், நீங்களும் பாருங்கள். எல்லோரும் பிடிச்சிருந்தா நீங்களும் வாங்கிக்கோங்க. இதே போல் இந்த யூஎஸ்பியும் பார்த்திங்கன்னா நல்லா பித்தளையில் தான் கொடுத்துருக்காங்க, மெட்டலில். யூஎஸ்பி இது வந்து பார்த்திங்கன்னா 2.0 தான் வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், கனெக்ட் ஆனவுடனே LED லைட்டெல்லாம் வந்து எரிய ஆரம்பிக்குது. கேமிங் கீபோர்டு எல்லாமே LED லைட்டு ஃபங்க்ஷன் ஆகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த LED ஃபங்க்ஷனுக்கு வந்து தனியாக ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. 20 RGB ரன்னிங் லைட்டிங் மோட்ஸ்னு சொல்லியிருக்காங்க. FN ப்ளஸ்ஸு இந்த ஆரோ மார்க்கி வந்து ப்ரெஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டு RGB லைட் வந்து ஃபங்க்ஷன் ஆகும், மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டோட பவர் குறையுது. பிரைட்னஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏறி இறங்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது சில கீஸ் மட்டும் ஒர்க் ஆகுது. இப்போ ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது வந்து கேமுக்கு யூஸ் பண்ணுற கீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டு வந்து விசிபிளாக இருக்குது. மறுபடியும் ப்ரெஸ் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது
மாடல் 1, மாடல் 2, மாடல் 3, மாடல் 4 அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஃபங்க்ஷன் கீயாக கொடுத்துருக்காங்க. இப்போது எஃப்என் பிடிச்சி நம்ம இன்செட் அப்படின்றத கொடுத்தோம்னா இது ஒரு கேமிங் மோடு வருது. அதுக்கடுத்தது எஃப்என் பிடிச்சி நம்ம ஹோம் கீ ப்ரெஸ் பண்ணோம்னா ஒவ்வொரு கீ ப்ரெஸ் பண்ணும் போதும் அதுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா ஆக்டிவேட் ஆகுது லைட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எஃப்என் ப்ளஸ் பேஜ் அப்புன்னு கொடுத்துருக்காங்க. இதை ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு சீரியல் லைட் போல் போயிட்டு வந்துகிட்டே இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எஃப்என் ப்ளஸ் டெலீட் கொடுத்துருக்காங்க. எஃப்என் ப்ளஸ் டெலீட் கொடுத்தோம்னா இதுவும் சீரியல் லைட் மாதிரி போயிட்டு வந்துகிட்டே இருக்குது. அடுத்து எஃப்என் ப்ளஸ் பேஜ் டவுன் கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே திட்டு சஃபில் ஆகி சீரியல் லைட் மாதிரி எரிஞ்சிட்டே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு 4 மெத்தட் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ கேமிங் கண்ட்ரோலுக்காக மட்டுமே வந்து எஃப்என் ப்ளஸ் அந்த 1 எஃப்என் ப்ளஸ்ஸு 1 கொடுத்தோம்னா அது ஒரு கீஸ் காட்டுது, ஒரு 4 கீ காட்டுது. அடுத்து எஃப்என் ப்ளஸ் 2 அது ஒரு 10 கீஸ் இருக்குது காட்டுது. அதே போல் எஃப்என் ப்ளஸ் 3 அதுபோல் தனித்தனியாக F8 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கேமிங் மோடுக்காக தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இப்போ இது எல்லாமே ஆஃப் பண்ணிவிட்டு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கீஸ் ப்ரெஸ் பண்ணும்போது மட்டும் எனக்கு வேலை செய்கிற மாதிரி நான் வச்சுக்கணும்னா இப்போ எஃப்என் ப்ளஸ் ஹோம் அதை ப்ரெஸ் பண்ணோம்னா நம்ம பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது மட்டும் ஆக்டிவேட் ஆகும். நம்ம வந்து ஃபுல்லாகவே எனக்கு வேணும் அப்படின்னா எஃப்என் ப்ளஸ் இன்செட் கொடுத்தோம்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா லைட் எரிஞ்சிட்டே இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இதில் இருக்க எல்லாமே யூசர் மேனுவலில் இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்து யூஸ் ஆகும். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வேணுன்றவங்க இந்த அமேசான் லிங்க்கில் ஃபெஸ்டிவல் ஆஃபரில் இருக்குது, இப்போதைக்கு வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.